வணக்கம், வெல்கம் டு தஞ்சாவூர் சமையல். பாத்திரம் கழுவுற மிஷின் எப்படி யூஸ் பண்ணுறோம், அது எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். இதை வாங்கலாமா வேண்டாமா அப்படி நிறைய பேருக்கு சந்தேகம். எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போது மிஷினை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இது டிடர்ஜென்ட் டிஸ்பென்சரும் ரின்சைட் டிஸ்பென்சரும் இங்கே இருக்குது. இதை நான் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ என்னென்ன இருக்குங்கிறத மட்டும் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதில் 2 ட்ரே இருக்குது. இது கீழே உள்ள ட்ரே. இதில் பிளேட்லாம் வைக்கலாம். இதை நம்ம கழட்டி எடுத்துட்டு பிளேட்டை இதை அடுக்கிட்டு கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்தாச்சு. வெளியில் எடுத்துட்டு இது உள்ளே பார்த்திங்கன்னா இது சால்ட் டிஸ்பென்சர். அது உள்ள சால்ட்டு போடணும். இது பார்த்திங்கன்னா சால்ட் டிஸ்பென்சர். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு டிடர்ஜென்ட் தனியாக, ரின்சைடு தனியாக, சால்ட்டு தனியாக 3 வாங்கணும். இது சால்ட் இது உள்ளே போடணும். இது கிட்டத்தட்ட 1.25 கிலோ கொள்ளுது. உள்ளே ஒரு பாக்கெட் ஒன்றா போட்டுடலாம். போட்டோம் அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு வரும். 6 மாதத்துக்குனா தண்ணியோட தன்மையை பொறுத்து எந்த அளவுக்கு யூஸ் ஆகுங்கிறது தெரியும். உங்களுக்கே ஒரு பாக்கெட் போட்டிங்கன்னா தெரியும் எப்படி வருதுன்ட்டு. இது சிங்கப்பூர் தண்ணிக்கு தேவையில்லைன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் அதில் போட்டிருக்கேன். இந்த டிஸ்க்கு வழியாக தான் தண்ணி, சோப்பு எல்லாமே ஸ்ப்ரே ஆகும். தண்ணி ஊற்றி கழுவாது. இது சுற்றும் போது ஃபுல்லாக தண்ணி ஸ்ப்ரே ஆகும் எல்லா பாத்திரத்துலேயும். அப்போ பாத்திரம் அதில் இடிக்காமல் நம்ம வைக்கணும். அப்போ தான் அது சுற்றும் போது எல்லா பாத்திரத்துலேயும் தண்ணி படும். இது தண்ணி நம்ம எல்லாம் கழுவிட்டு பாத்திரத்தில் எல்லா தண்ணியும் வெளியாகிற அவுட்லெட் ஏரியா. இது இந்த ஃபில்டர் வழியாக தான் தண்ணி வெளியாகும். அந்த ஃபில்டரை நம்ம வாரத்துக்கு ஒரு முறை கழுவி எடுத்துக்கணும். இது சும்மா நார்மல் வாட்டரில் நம்ம கழுவிட்டு திரும்பவும் உள்ளே வச்சிடலாம். செக் பண்ணிக்கணும். வாரத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு, இல்லைன்னா அடைச்சிடாமல் பார்த்துக்கணும். அவ்வளோ. இது 2வது ட்ரே. இதில் மேலே இருக்க அந்த பாஸ்கெட் ஸ்பூனு, நைஃப் இதெல்லாம் வச்சு அதில் கழுவிக்கலாம். எது வச்சாலும் உள்ளே தொங்காமல் கரெக்டாக அந்த ட்ரேயிலே இருக்க மாதிரி வைக்கணும். உள்ளே போய் தொங்குனுச்சுன்னா அந்த டிஸ்கை இடிச்சிச்சின்னா தண்ணி ஸ்ப்ரே ஆகாது. இப்போ நம்ம பாத்திரத்தை அடுக்கிடலாம். இந்த ரேக் எடுத்து உள்ளே வச்சுட்டு இதிலே பாத்திரம் அடுக்கிடலாம். ஸ்பூன் வைக்கிற இதை எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். மேலே உள்ள ட்ரேயில் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை கீழே இருக்க ட்ரேயில் வேணாலும் வச்சுக்கலாம். நமக்கு எங்கே இடம் இருக்கோ அங்கே எடுத்து வச்சுக்கலாம். ஸ்பூன் கொஞ்சமாக இருந்துச்சுன்னா, மேலே 1, 2 இருந்துச்சுன்னா அது வைக்க தேவையில்லை. தனியாகவே நம்ம வச்சு கழுவிக்கலாம். இப்போது பாத்திரத்தையெல்லாம் உள்ளே அடுக்கிடலாம். இதில் நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, கிளாஸு, செராமிக், பிளாஸ்டிக் எல்லாமே கழுவலாம். இப்போ நான் இதில் எல்லாத்தையும் அடுக்கிறேன். அடுக்கிட்டு எப்படி கழுவி வருதுங்கிறத பார்க்கலாம். இது அடுக்கிற நேரத்தில் நம்ம கழுவிடலாம் அப்படின்லாம் ரொம்ப நாள் யோசித்தேன். ஆனால் அந்தளவுக்கு இல்லை. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். நம்ம கழுவ ஆரம்பிச்சிட்டோம்னா அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தெரியும். இதில் அடுக்கிற நேரம் நம்ம கழுவிடலாமே. நம்ம பாத்திரம் கழுவி எப்படி ரேக்கில் அடுக்கிறோமோ அதே மாதிரி கழுவாமல் கொண்டு இதில் அடுக்கிடுவோம். அவ்வளோதான். நம்ம கழுவுறதுக்கு வேலை இல்லை. நம்ம கழுவும் போது தண்ணி நிறையா ஊற்றும். இதில் தண்ணி ஸ்ப்ரே ஆகி கழுவுறதுனால மொத்தமாக எல்லா பாத்திரத்தையும் ஒரே டைமில் கழுவுறதுனால அவ்வளோ தண்ணி யூஸ் ஆகாது. நம்ம வெளியில் ஊற்றுற அளவுக்கு யூஸ் ஆகாது. அதை விட குறைவாக தான் யூஸ் ஆகும். இப்போ இந்த இடத்துல பிளேட் வைக்கிறா இருந்தால் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ட்ரேயை உள்ளே மடக்கி விட்டுட்டு நம்ம பெரிய பெரிய பாத்திரம்லாம் வைக்கிறா இருந்தால் அதில் வச்சிடலாம். அதே மாதிரி மேலே இருக்க ட்ரேயிலையும் நம்ம பெரிய பாத்திரம் வைக்கிறா இருந்தால் மடக்கிட்டு வைக்கலாம். மேலே இருக்க ட்ரேயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை இதை விட ரொம்ப பெரிய பாத்திரம் வைக்கிறோம்னா மேலே இருக்க ட்ரேயை கழட்டிட்டு கீழே இருக்க ட்ரேயில் மட்டும் வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் வச்சிடலாம். இதை பாத்திரத்தை எப்படி வைக்கணும் அப்படிங்கும்போது, நம்ம சாப்பிட்டுட்டு எல்லாம் சமைச்சிட்டு சிங்கில் போட்டிருப்போம் பாத்திரம். சிங்கில் போடும்போது கையெல்லாம் கழுவுறோம்ல, அந்த தண்ணியிலேயே அது ஊறிடும். பெருசாக ஒன்றும் தண்ணியெல்லாம் ஊற்றி ஊற வைக்கணும்னு தேவையில்லை. நம்ம சிங்கிலேருந்து எடுத்து வைக்கும்போது தண்ணியை ஊற்றிட்டு இதில் எல்லாத்தையும் கவுத்து வைக்கணும். இந்த மாதிரி பிளேட்லாம் அடுக்கி வைக்கணும். எதுவுமே மேலே பார்த்து இருக்கக்கூடாது. குப்பரை தான் திருப்பி வைக்கணும். குப்பரை வச்சா தான் அது தண்ணி தேங்காமல் கழுவுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் திருப்பி வச்சிட்டிங்க பாத்திரத்தை அப்படின்னா தண்ணி அதிலேயே நிற்கும், க்ளீன் ஆகாது, பாத்திரத்துலேயே இருக்கும். இப்போது இந்த ட்ரேயில் பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூனு,
இந்த மாதிரி டம்ளரு, கிளாஸு இதெல்லாம் எல்லாத்தையுமே நம்ம உள்ளே தூக்கி எடுத்து வச்சிடலாம். இந்த தண்ணி தான் உள்ளே நம்ம கை கழுவும்போது ஊற்றுற தண்ணியிலே அது இருக்கும் ஊறிட்டு. நம்ம எடுத்து மிஷினில் போடும்போது இதெல்லாம் எடுத்துட்டு தண்ணியை ஊற்றிட்டு எடுத்து உள்ளே போட்டுடலாம். அவ்வளோ. இங்கே இது மாதிரி தண்ணி ஊற்றலை எல்லாமே காஞ்சி போனாலும் பரவாயில்ல, எடுத்து மிஷினில் வச்சுட்டு ஃப்ரீ ரின்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ஆன் பண்ணால் 15 தண்ணி அது உள்ளேயே ஸ்ப்ரே ஆகும். ஃபஸ்ட்டு தண்ணி ஸ்ப்ரே ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோவிலையோ வேறு எதில் வைக்கணுமோ ப்ரோக்ராமை செட் பண்ணிட்டோன்னா அது கழுவி வந்துடும். இது மாதிரி எல்லாத்தையும் குப்பரை பார்த்து அடிக்கிடணும். இப்படி திருப்பி எதையும் வச்சிட்டிங்கன்னா தண்ணி உள்ளே நிற்கும், அது க்ளீன் ஆகாது. உள்ளே போய் அந்த தண்ணி ஸ்ப்ரே ஆகிற ஃபேன் இருக்குல்ல, அது சுற்றும்போது அது சுற்றுறதை தடுக்காமல் வைக்கணும் பாத்திரம். அது கீழே ஏதாவது நீட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது சுற்றுறதை தடுக்கும்போது அது சுற்றாது, அப்படியே ஸ்ப்ரே ஆகும் தண்ணி. அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் பாத்திரம் க்ளீனாக இருக்கும், சுற்றி க்ளீன் ஆகும். அடித்தா தானே எல்லா பாத்திரமும் க்ளீன் ஆகும். அது சுற்றாததுனால எல்லா பாத்திரமும் க்ளீன் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தள்ளி பார்க்கணும், ஏதாவது இடிக்குதா பாத்திரம். ஒவ்வொரு முறை நீங்கள் வைக்கும்போதும் அந்த மாதிரி சுற்றி பார்த்துக்கணும், பாத்திரம் இடிக்குதா என்னன்னு. நீங்கள் ஸ்பூனெல்லாம் வைக்கும்போது விழுந்துடாமல் வைக்கணும். ஸ்பூனு உள்ளே விழுந்துடாமல் இல்லை உள்ள தொங்காமல் வைக்கிறப்போ. அதே மாதிரி கீழே இருக்க அந்த ஃபேனை சுற்றி பார்த்தீங்கன்னா அதுவும் சுற்றுதா அப்படிங்கிறத தெரியும். அதையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வைக்கலாம். இதில் இன்னும் பாத்திரம் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒன்று மேலே ஒன்று அடுக்குனாலும் அது க்ளீன் ஆகாது. ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கணும். எல்லாம் குப்பரை பார்த்து கவுத்து வைக்கணும். இப்போது டிடர்ஜெண்ட் வந்து இது டேப்லெட் போடுறேன். ஒரு டேப்லெட் போட்டால் போதும் ஒரு வாஷுக்கு. நீங்கள் பவுடர் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மிஷினுக்குன்னு தனியாக பவுடர் விற்கிது, அதை தான் யூஸ் பண்ணணும். நம்ம யூஸ் பண்ணுற லிக்யூடோ சோப்போ வேறு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது இதுக்கு. இது ரின்சைடு. ரின்சைடுங்கிறது உங்களுக்கு பாத்திரத்தை நல்லா பளபளப்பாக அந்த புள்ளியாக இல்லாமல் இருக்கும். இதை ஊற்றி கழுவணும் அப்படின்னா நல்லா க்ளீனாக பளபளன்னு இருக்கும். இது ஒரு தடவை ஊற்றுனா ஒரு 3-4 வாஷ் வரைக்கும் வரும். அது இல்லைன்னா டிஸ்பிளேயில் தெரியும் இல்லைங்கிறது. இப்போ பவர் ஆன் பண்ணிடலாம். ஸ்பூன் ட்ரேலாம் இப்போ நான் யூஸ் பண்ணலை, அதனால் எடுத்து மேலே வச்சுட்டேன். இப்போ நார்மலாக நம்ம எல்லா பாத்திரமும் யூஸ் பண்ணுறதுனால இதை ஆட்டோவில் தான் நான் போடுவேன். ஆட்டோவில் வந்து 2 மணி நேரம் 40 நிமிஷத்துக்கு டிஸ்பிளேயில் தெரியும். ஆனால் 2 மணி நேரத்தில் அது ப்ராசஸ்லாம் முடிஞ்சிடும். கழுவி க்ளீன் ஆகி ஸ்டாப் ஆகிரும் மிஷினு. 2 மணி நேரம் தான் ஆகும். இப்போ ஆட்டோவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா பாத்திரமும் வைக்கலாம். கிளாஸு, பிளாஸ்டிக்கு, செராமிக்கு, நீங்கள் மைக்ரோவேவில் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்கு வைக்கலாம். செராமிக் எல்லாமே இதில் யூஸ் பண்ணி கழுவிக்கலாம். இப்போ இது 2 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி பாத்திரம் க்ளீன் ஆகிருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ இது 2 மணி நேரம் முடிஞ்ச உடனே ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக ஓப்பன் பண்ணலாம். இப்போ எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு பார்ப்போம். இது ஆட்டோவில் 45லேருந்து 65 டிகிரியில் சூடான தண்ணியில் வந்து கழுவி வரும். அதனால தான் எல்லா பிளாஸ்டிக்கும் இதில் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணலாம், செராமிக் கண்ணாடி பாத்திரம் எல்லாமே யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்பூன்லாம் பார்த்திங்களா எந்த அளவுக்கு க்ளீனாக வந்திருக்குன்னு. இதெல்லாம் நல்லா க்ளீனாக வரும். கிளாஸும் இதில் நல்லா க்ளீனாக இருக்கும். அலுமினிய பாத்திரம் வைக்க முடியாது. அலுமினிய பாத்திரம் வச்சிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும். நார்மலாக நம்ம கழுவுறதை விட அதில் நல்லா தான் க்ளீனாக இருக்கும் பார்க்க. ஆனால் திரும்பவும் அது கருப்பாக ஏதோ கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். பாத்திரமும் கொஞ்சம் கலர் கருப்பாக தெரியும். அதனால அலுமினிய பாத்திரம், காப்பர் பாத்திரம்லாம் வைக்க வேண்டியதில்லை. அது வைக்க முடியாது. நீங்கள் பூஜை பாத்திரமும் இதில் கழுவ முடியாது. நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போ நான் இதில் காப்பர் பாட்டம் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அந்த குக்கரை எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. உங்களுக்கு அப்படி ஏதாவது வைக்கணும் காப்பர் பாத்திரம் அப்படின்னா நீங்கள் ஏதாவது சின்னதாக ஒன்று வச்சு பாருங்கள். ஒரு நாள் இல்லை 2 நாள் 3 நாள் தொடர்ந்து வச்சு பார்த்திங்கன்னா அதோட கலர் சேஞ்ச் ஆகுறது தெரியும். அதுக்கப்புறம் நம்ம அதை திரும்ப நல்லா கழுவணும் நம்மளே. அதுக்கு வைக்கவே வேண்டியதில்லை. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் நல்லா க்ளீனாக வரும். கண்ணாடி பாத்திரமும் நல்லா க்ளீனாக வரும். அதுக்கப்புறம் நம்ம பால் பாத்திரம் இல்லை இந்த அடி பிடிச்ச பாத்திரம் ஏதாவது வச்சோம் அப்படின்னா அது வந்து நல்லா க்ளீன் ஆகாது. அந்த ரொம்ப ஸ்ட்ரைனாக உள்ள பாத்திரம் இந்த மாதிரி இது பார்த்திங்களா, இது போகலை. இதை நம்ம தேய்ச்சிட்டு வச்சோம்னா க்ளீன் ஆகும். அது நம்ம தேய்க்காமல் வச்சதுனால அது அப்படியே வந்திருக்கு.
குக்கர் இது மூடி நல்லா க்ளீன் ஆகி வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா குக்கர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உள்ளே நல்லா க்ளீனாக இருக்குது, காப்பர் பாட்டம். இது பார்த்திங்கன்னா வெளில தெரியும் பாருங்க, பார்த்திங்களா கருப்பு கருப்பாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி பிடி இருந்துச்சுன்னா இந்த பிடிக்குள்ளே தண்ணி நிற்கும், வெளில ஊற்றாது. அதை எடுக்கும்போது உள்ளே வேறு பாத்திரத்தில் ஊற்றாமல் வெளியில் எடுத்து ஊற்றிக்கலாம், அவ்வளவுதான். நம்ம அடுக்கிறது இப்படி தான், பாத்திரம் நல்லா க்ளீனாக வரும். அடுக்கும்போது இந்த மாதிரி எல்லாத்தையும் குப்பரை கவுத்து நல்லா அடுக்கணும். வெளியில் நீட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னாக்க அந்த தண்ணி ஸ்ப்ரே ஆகாது. ஸ்ப்ரே ஆகாமல் நின்றுச்சுன்னா ஒரே இடத்துல ஸ்ப்ரே ஆகும், அந்த இடத்துல இருக்க பாத்திரம் மட்டும்தான் க்ளீன் ஆகும். அதனால் நல்லா உள்ளே சுற்றுற மாதிரி பாத்திரத்தை எதுலேயும் உள்ளே போய் மாட்டாமல் கரெக்டாக அடுக்கிட்டோன்னா நல்லா க்ளீன் ஆகி வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ தண்ணி இல்லைன்னா இந்த டேப்பில் லைட் எரியும், சால்ட் இல்லைனாலும் லைட் எரியும். இப்போ வந்து ரென் சைடு இல்லை, அதனால் இதை டிஸ்பிளேயில் லைட் எரியுது. இப்போ ரென் சைடு ஃபில் பண்ணிவிட்டு திரும்ப ஆன் பண்ணிக்கலாம். ஒரு 4 பேர் இருக்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணால் போதும். அந்தளவுக்கு எல்லாத்தையும் ஒரே டைமில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.